மழையெல்லாம் பெஞ்சு அதுக்கப்புறம் தண்ணியில் வந்து எவ்வளோ தண்ணி டெபாசிட் இருக்குது. It's going to be a wonderful water sports area in future. இந்த தண்ணி நன்னீர், உப்பு தண்ணி கிடையாது, நன்னீர். இதில் பார்த்திங்கன்னா நன்னீர்லையும் பார்த்திங்கன்னா நம்ம கடலில் உள்ள மாதிரி சங்கு, சின்ன சின்ன சங்கு, குட்டி குட்டி சங்கு, நிறைய குட்டி குட்டி உயிர்கள் நிறையா இருக்குது அந்த தண்ணீர். நிறைய பூச்சிகள், நிறைய பறவைகள், நிறைய பறவைகள். அது ஒரு பாறை அப்படியே இந்த பக்கம் வந்தோம்னா ஃபுல்லாக எல்லாம் நேச்சர், பிளேஸ் நேச்சர்.